Hi friends, this is Pradibha. ஸோ நம்ம இன்னைக்கு தமிழில் போட்ட மாதிரி ஹவு டு இம்ப்ரெஸ் கேர்ள்ஸ் வித்தவுட் டாக்கிங் அதை பற்றி தான் நம்ம ஷேர் பண்ணிக்க போகிறோம், டிஸ்கஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ப்ளஸ் பேசவே தெரியாத பசங்க கூட எப்படிலாம் இம்ப்ரெஸ் பண்ணலாம் அப்படின்ற பற்றின ஒரு டிப்ஸை தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வாங்க எல்லாரும் வீடியோக்குள்ளே போகலாம். நீங்களா யாருடா? ஃபர்ஸ்ட் பேசாம எப்படி இம்ப்ரெஸ் பண்றது அப்படின்னு எல்லாருக்குமே கேள்வியா இருக்கும். கரெக்டா? ஸோ பேசாம இம்ப்ரெஸ் பண்றதுல ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணுக்கு உங்க மேல கொஞ்சமாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். ஃபர்ஸ்ட் கண்டிஷன். செகண்ட் கண்டிஷன், அவங்க நீங்க ஏதாவது பேசும்போது லிசன் பண்ணணும். இது செகண்ட் கண்டிஷன். தேர்ட் கண்டிஷன், அவங்க உங்களுக்கு அவங்களோட லைஃப்ல கொஞ்சமாவது டைம் ஒதுக்கணும். இது தேர்ட் கண்டிஷன். இந்த 3 கண்டிஷனும் ஒரு பொண்ணுகிட்ட இருந்து அந்த பொண்ணை நீங்க இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க பேசாமலே நான் சொல்ற டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நீங்க இம்ப்ரெஸ் பண்ணலாம் தாராளமா. ஸோ இந்த கண்டிஷன்ஸ்லாம் இருந்தா மட்டும்தான் நான் இந்த வீடியோஸ்ல சொல்ற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி நீங்க இம்ப்ரெஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு இந்த 3 கண்டிஷனுமே இல்லாம நீங்க பாட்டுக்கு போயிட்டு ஒரு ரேண்டமா ஒரு பொண்ணுகிட்ட நான் சொன்ன இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி நீங்க இம்ப்ரெஸ் பண்ணணும்னு ட்ரை பண்ணீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கண்டிஷன்ஸ்லாம் இருக்கா அப்படின்னு ஃபர்ஸ்ட் செக் அவுட் பண்ணிக்கோங்க. இந்த 3 கண்டிஷனுமே அந்த பொண்ணுகிட்ட இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்படி இருக்குன்ற பட்சத்துல நீங்க எப்படி பேசாம இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்க அவங்கள என்னைக்கோ ஒரு டைம் மீட் பண்ற மாதிரியான ஒரு சிச்சுவேஷன் கிரியேட் ஆகுதுன்னு வச்சுக்கலாம். கரெக்டா? ஓகேவா? அந்த சிச்சுவேஷன்ல நீங்க அவங்கள பார்க்க போற அந்த ஒரு ஃபர்ஸ்ட் மீட், ஃபர்ஸ்ட் சைட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த விஷயத்துல நீங்க இம்ப்ரெஸ் பண்ணணும். நீங்க பேசணுன்ற அவசியம் இல்லை, கம்யூனிகேஷன் பில்ட் பண்ணணுன்றது கிடையாது. நீங்க பார்த்த அந்த ஃபர்ஸ்ட் சைட்லயே அவங்களுக்கு ஒரு இம்ப்ரெஸ் அவங்க மேல கிரியேட் ஆகணும். அதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத நான் வரிசையா சொல்றேன். அதெல்லாம் நீங்க ப்ராப்பரா பண்ணுங்க, கண்டிப்பா இது ஒர்க் அவுட் ஆகும். அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் அவங்களுக்கு கிரியேட் பண்ற அந்த மூமெண்ட் நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஐஸ் ஃபுல் ஆஃப் ஹாப்பினஸ் அண்ட் கான்ஃபிடென்ட், ஃபேஸ் ஃபுல் ஆஃப் ஜென்டில் ஸ்மைல். தென் அவங்க கிட்ட போகும்போது ஃப்ரீ மைண்டடா இருக்கணும். ப்ளஸ் கூல் ஆட்டிடியூடா நீங்க உங்களோட பாடி லாங்குவேஜை காட்டிக்கணும். இப்படிலாம் இருந்து கான்ஃபிடென்ட்டா அவங்க கிட்ட போய் நீங்க கம்யூனிகேட் பண்ணும்போது ஆப்போசிட்ல இருக்கிற அந்த பொண்ணு கம்ஃபர்ட் ஜோன்ல தான் இருக்கு அப்படின்ற மாதிரியான பாடி லாங்குவேஜ் உங்ககிட்ட கிரியேட் பண்ணணும். நீங்க அதை ஃபீல் பண்ணணும். ஓகே, அந்த பொண்ணு கம்ஃபர்ட் ஜோன்ல தான் இருக்கு, பதட்டமா இல்லை, நர்வஸா இல்லை, சாரி ரெண்டுமே ஒன்று தானே. ஓகே, பதட்டமா இல்லை, கம்ஃபர்ட் ஜோன்ல தான் இருக்கு, அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணல, இதெல்லாம் அந்த பொண்ணு பண்ணாம உங்ககிட்ட கம்ஃபர்ட்டா தான் இருக்கு அப்படின்னா நீங்க அந்த ஃபர்ஸ்ட் விஷயத்த ஓகே பண்ணிட்டீங்க, ஃபர்ஸ்ட் விஷயத்த சக்சஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னே வச்சுக்கலாம். செகண்ட், உங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ். இப்போ ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்ல நம்ம பேசவே மாட்டோம். கரெக்டா? பேசாமதே இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளோட கண்டென்ட். ஓகேவா? இந்த விஷயத்துல நீங்க பேசவே இல்லை அப்படின்னும் போது செகண்டரி உங்களோட அப்பியரன்ஸை அவங்களுக்கு இம்ப்ரெசிவா காட்டணும். பேசி பேசி கம்யூனிகேட் பண்ணி இம்ப்ரெஸ் பண்றதை விட பேசாம இருந்து உங்களோட அப்பியரன்ஸை ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் கரெக்டா நீங்க அப்ரோச் பண்ணீங்கன்னா இதை விட இந்த வே ரொம்ப ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் டாப் டு பாட்டம் கொஞ்சம் நீட்டா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. உங்களுக்கே தெரியும்ல, ஓகே நீட்டா இருக்கு, பார்த்தா அந்த பொண்ணுக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி தோணும்ல. ஸோ அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கோங்க. பொண்ணுங்க மைண்ட் செட் எப்படி இருக்கும் நீங்களாம் நினைக்கிறீங்கன்னா, பிராண்டடா ட்ரெஸ் பண்ணியிருக்கணும், பிராண்டடா ஷூ போட்டிருக்கணும், ஹைஃபையா இருக்கணும் அப்படின்னு இருந்தாதான் பொண்ணுங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. கிடையாது. நீங்க என்ன ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பண்றீங்களோ அது எந்த மாதிரி கேரி பண்றீங்க அப்படின்றத தான் பொண்ணுங்க பார்ப்பாங்க. எந்த அளவுக்கு நீட்டா இருக்கீங்க அப்படின்றத தான் பார்ப்பாங்க. மெயினா நீங்க ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் கிரியேட் பண்ணும்போது உங்களோட நெயில்ஸ்ல டஸ்ட் எதுவும் இருக்காம பார்த்துக்கோங்க. அது மெயின் திங். ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் அப்படின்ற விஷயத்துலயும் ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ற விஷயத்துலயும் ஸ்மெல்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப பெரிய ரோல் பிளே பண்ணுது அப்படின்னே சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க என்னைக்காவது ஒரு ரோடையோ இல்லை ஏதோ ஒரு பிளேஸையோ கிராஸ் பண்ணும்போது ஏதோ ஒரு ஃப்ராக்ரன்ஸ், பெர்ஃப்யூம் ஸ்மெல் நீங்க ஃபீல் பண்ணும்போது உங்களுக்கு ஏதோ ஒரு மெமரிஸ், ஏதோ ஒரு பர்சனோட பெர்ஃப்யூம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சனோட பெர்ஃப்யூம் அது பல மெமரிஸ் உங்க மைண்டுக்குள்ள கிரியேட் பண்ணும். யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஸோ நீங்க ஒரு ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் ஒரு பொண்ணு கிட்ட
கிரியேட் பண்ணணும், அந்த பொண்ணுக்கு பிடிக்க வைக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, உங்களுக்கான ஒரு யூனிக்கான ஒரு ஃப்ராக்ரன்ஸ், ஒரு பெர்ஃப்யூம், ஒரு பாடி ஸ்ப்ரே வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஒரு பெர்ஃப்யூம் ஸ்மெல் வந்து உங்கள அந்த பொண்ணுக்கு அடிக்கடி ரிமெம்பர் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இத வந்து மறந்துடாம மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நான் இந்த வீடியோல சொன்ன இத்தனை விஷயத்திலையும் ஃபாலோ பண்ணி அந்த பொண்ணுகிட்ட ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் நீங்க கிரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்றத நீங்க ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா, அதுக்கு அடுத்து நீங்க மிஸ்டீரியஸ் மோடுக்கு போயிடணும். ஆமா, நோ கான்டாக்ட் பிரின்சிபல் வந்து நீங்க வந்து யூஸ் பண்ணணும். 24x7 அவைலபிளா இருக்கிறது, அடிக்கடி சேட் பண்றது, அடிக்கடி கால் பண்றது, மெனக்கிட்டு பேசுறது, அடிக்கடி இம்ப்ரெஸ் பண்றது அப்படின்ற விஷயங்கள்லாம் நீங்க பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் வந்து நீங்க சக்சஸ்ஃபுல்லா வந்து அந்த பொண்ணுகிட்ட நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னாலே அதுக்கடுத்து மிஸ்டீரியஸ் மோடுக்கு போயிடணும். ஸோ நீங்க மிஸ்டீரியஸ் மோடுக்கு போயிட்டீங்க அப்படின்னாலே அந்த பொண்ணு ஆட்டோமேட்டிக்கா உங்களை பத்தி சர்ச் பண்ண, உங்களை பத்தி திங்க் பண்ண, நீங்க என்ன பண்ணிட்டு இருப்பீங்க, இந்த டைம்ல நீங்க என்ன பண்ணுவீங்க, அந்த டைம்ல என்ன பண்ணுவீங்க, இப்போ நீங்க எங்கெல்லாம் போயிட்டு இருப்பீங்க, கால் பண்ணலாமா, மெசேஜ் பண்ணலாமா, இல்ல நேர்லயே போய் பார்த்துடலாமா அப்படின்ற ஒரு கியூரியஸ் வந்து அந்த பொண்ணுக்கு மெதுவா உங்க மேல கிரியேட் ஆயிட்டே இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் மட்டும் யாரால ரொம்ப வந்து சூப்பரா சக்சஸ்ஃபுல்லா கிரியேட் பண்ண முடியுதோ அவங்க ரிலேஷன்ஷிப்ல வந்து அடிக்கடி இம்ப்ரெஸ் பண்ணணும், மெனக்கிட்டு பேசணும், சேட் பண்ணணும், கால் பண்ணணும், வெளியே கூட்டு போகணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நீங்க நான் சொன்ன இந்த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் மட்டும் கரெக்டா சக்சஸ்ஃபுல்லா வந்து நீங்க அந்த பொண்ணுகிட்ட கிரியேட் பண்ணாலே மட்டும் போதும். ஸோ மறந்துடாம நான் இந்த வீடியோல சொன்ன விஷயங்களை பேசவே முடியாத, கம்யூனிகேஷனே பில்ட் பண்ண தெரியாத பசங்க கூட ஈஸியா பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்க எல்லாரையும் வந்து மீட் பண்றேன். Until then, bye from it's me Pradibha. Bye.